ஈஃபான் ப்ரோ கூகுளில் போய்ட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு. இதை எடுத்து நம்ம முதல்ல கிராண்ட் ஃபாதராக மாற்றி பார்ப்போம். நெக்ஸ்ட் தாடி எடுத்துகிட்டு பார்ப்போம். அக்யூரேட்டாக இருக்காருங்க, சான்ஸே இல்லை. அக்யூரேட்டாக அதே மாதிரி இருக்குது. லேடி ஃபீமேலாக மாற்றி பார்க்க போகிறோம். எஸ், ஃபீமேலாக மாற்றினதுக்கப்புறம் எனக்கு எப்படி பார்த்தாலும் ஒரே மாதிரியே தெரியுது. அந்த உடல் இந்த தலையோடு இணைய போகிறது. அந்த உடல் இந்த தலை அப்படி என்றால் கொலையா? கொலை அல்ல, கலை. நெக்ஸ்ட் யாரை பற்றி பார்க்க போகிறோம்டானா, இவனடா அதுக்குள்ளே ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வரான் அப்படின்லாம் நினச்சி யோசிக்காதீங்க. இன்றைக்கி வந்து யூடியூபரோட ஃபேஸ் ஆப்பில் போட்டு நம்ம விளையாண்டோம் இல்லையா, அதோட பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். பார்ட் 1 பார்க்காதீங்களா, கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அப்புறம் கமெண்ட் பாக்ஸ்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன். அது போக மேலே ஐ பட்டன் லிங்க் தரேன், போய் கிளிக் பண்ணி அந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ போனீங்கன்னா ஒரு கரெக்டாக புரியும் உங்களுக்கு. அப்புறம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெக்ஸ்ட் யாரை பற்றி பார்க்க போகிறோம்டானா, இந்த கண்ணாடியோ அவரை பார்த்துட்டு தான் வாங்கினாலும் சொல்ல மாட்டேங்க, நான் வாங்கினேன். பட் அவர் இந்த கண்ணாடி அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காரு. யாருடானா, டெக் பாக்ஸ். அவரோட ஃபோட்டோ மேலே போய்ட்டு கூகுள்னு ஒன்று எடுத்துருவோம். இப்போ அவருக்கு கிராண்ட் ஃபாதரை மாற்ற போகிறோம். ஓ மை காட், இது ஒரு வித்தியாச செட் ஆகுது. இப்போ ஃபீமேலாக பார்க்க போகிறோம். நீங்கள் யார் மாதிரி எனக்கு தெரியல, பட் ஃபீமேலாக ஓகே, பார்க்குற அளவுக்கு நல்லாவே இருக்குங்க. இனி உலகழகி இங்கே வந்தாலும் அவளை ஊரை விட்டு ஓட சொல்லுவேன். யார் சாமி இவன், எங்கிருந்து வந்திருக்கான்? ஒருவேளை இந்த ஃபேஸ் ஆப்பில் ஃபீமேல் போட்டாலே பார்க்குற மாதிரி நல்லா தான் எடிட் பண்ணி தருமோ, போக போக தெரியும். எல்லாருமே பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்காங்க. ரோட்டில் போகிற பொண்ணோட இந்த ஃபோட்டோவில் பார்க்குறது எல்லாமே நல்லா இருக்கீங்களே. பொண்ணாக மாற்றி பார்த்தா அழகா இருக்காங்க பொண்ணுங்க, அழகா இருக்காங்க, அழகா இருக்காங்க பொண்ணுங்க, அழகா இருக்காங்க. பரவாயில்லையே, இந்த மாதிரி எல்லா பொண்ணுங்களும் நல்லா இருந்தா கவலையப்படுத்த இல்லையே. அடுத்து யாரை பற்றி பார்க்க போகிறோம்டானா, பறக்கும் ராசாடி ராசாடி சொல்லு அப்படின்ட்டு பைக் எடுத்துகிட்டு ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்தாப்புல, TTF. அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல கூகுளில் போய்ட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துவோம். இப்போ அவர் கிராண்ட் ஃபாதராக மாற்ற போகிறோம். எஸ், நோ கமெண்ட்ஸ். இப்போ ஃபீமேலாக மாற்றி பார்க்க போகிறோம். முடி கம்மியாக இருக்கிற ஃபீமேல். ஓ மை காட், நீங்கள பார்க்குறக்கு முடியாது. சாரி ஃபார் த கமெண்ட்ஸ். என்னன்னு தலைவர், எந்த ஃபோட்டோ பார்த்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுற தோண மாட்டேங்குது. அடுத்த ஃபோட்டோவில் நல்லா இருப்பான்னு நினைக்கிறேன். முடி அதிகமாக இருக்கிற ஃபோட்டோ. ஓகே, நல்லா தான் இருக்காங்க பார்க்குற அளவுக்கு. ஷைட் அடிக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா தான் இருக்காங்க. அடுத்து யாருடானா, சிம்பிளி வேஸ்ட் கபிலன். இவர் வந்து சிம்பிளி வேஸ்ட்னு ஒரு சேனல் வச்சுருக்காப்புல, வீடியோலாம் நல்லாவே போடுவாப்புல. கூகுளில் போய்ட்டு ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுக்கலான்ட்டு கூகுள் போல தான் போனேன். பட் கூகுளில் அவரை சர்ச் பண்ண மேக்ஸிமம் கிடையாது, வாய்ப்பில்லை. அதனால் இன்ஸ்டாகிராமில் அவரை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அங்கேருந்து போய் தூக்க போகிறோம். எனக்கு இந்த ஃபோட்டோ தான் பிடிக்கும், அதனால் இந்த ஃபோட்டோவை எடுத்துட்டேன். இதை இப்போ கிராண்ட் ஃபாதராக மாற்ற போகிறோம். இவர் கிராண்ட் ஃபாதரை மாற்றுறதுக்கு எனக்கு அதை விட சந்தோஷம். நமக்கு பிடிச்ச யூடியூபரை நம்ம ஃபோட்டோ மாற்றி பார்க்குறது தனி சந்தோஷம் தான். அதுவும் அவங்கள ட்ரோல் பண்ணுறது அதை விட சந்தோஷமாக இருக்கும். அவர் ஒரு ட்ரோல் சேனல் தான், அவரையே நம்ம ட்ரோல் பண்ண போகிறோம். ஏற்கனவே ஒரு ட்ரோல் பண்ணிட்டோம். அதை பார்க்க நினச்சிங்கன்னா போயிட்டு ரோஸ்டிங் இன்னும் ரோஸ்டர் எனக்கு சேனல் போட்டிங்கன்னா வரும், போய் பார்த்துக்கோங்க. இப்போ இதை பார்க்க போகிறோம். இப்போ தாடி எடுத்துகிட்டு பார்க்க போகிறோம். இப்போ பொண்ணாக மாற்ற போகிறோம். எஸ், சேம் தான், பொண்ணு மாதிரி தான் இருக்காப்புல. ஏற்கனவே மீச தாடி வேறு இல்லையா தம்பிக்கு, லைட்டா ஓகே மேட்ச் ஆகுது. அடுத்து நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்டானா, JK தமிழ். ஏன் அண்ணன் டைப் எனக்கு, பட் அண்ணனா தம்பின்னு தான் தெரியல ஏஜில். பட் எனக்கு ரொம்ப பிடிச்ச யூடியூபர். அவரும் பிளிப் மாதிரி தான். இதில் கொடுமை என்னென்னா, ரெண்டு பேருமே இன்ஸ்டாகிராமில் தான் ஃபோட்டோ எடுக்க போயிருந்தேன். இவரோட இன்ஸ்டாகிராம் பேஜ் முன்னாடி காட்டுறேன் பாருங்களேன். இது சிம்பிளி வேஸ்ட். அவர் வந்து கபில் AN அப்படின்னு வச்சுக்கிறாரு அவரோட நேமு. அவரோட இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்குது. முன்னாடி ஃப்ரண்ட்டு 19.9K சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காப்புல, ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காப்புல. சப்ஸ்கிரைபர்னு சொல்லிட்டேன், ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காப்புல. அதே இது இப்போது JK தமிழ் காட்டுறேன் பாருங்களேன். எனக்கு பார்த்தோன்னே ஷாக்காச்சு. நான் ஏதோ சரி போய்ட்டு சர்ச் பண்ணோன்னே இப்படி தான் வந்துச்சு, JK 16377 வந்துச்சு. சரி ஏதோ ஃபேக்கு
வேறு எங்கேயும் கீழே இருக்கும் தொலை பார்த்தா இல்லைன்ட்டோன்னே ஜேகே தமிழ்னு போட்டு பார்த்தேன், அப்பயே வரல. சரி ஓகே, இதே ப்ரொஃபைல் தான் யூடியூப்லேயே வச்சுருப்பாப்புல. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இதே கிளிக் பண்ணி உள்ளே போனேன். ஷார்ட் கைட் 40K ஃபாலோவர்ஸ் அஃபீஷியல். ஓகேடா அப்படின்னு சொல்லிட்டு கீழே பார்த்தா 4 வீடியோ தான் போட்டிருக்காரு. அதில் தான் ஒரே ஒரு ஃபோட்டோ இருந்துச்சு. ஒன்று தூரியா வீடியோ, இன்னும் ஒரு 3 வீடியோ பழைய சின்ன வயசு வீடியோ, அதுக்கப்புறம் ஒரே ஒரு ஃபோட்டோ, அதுவும் ப்ளே பட்டன் வாங்கின ஃபோட்டோ. அதில் தான் அந்த ஃபோட்டோவை சுட்டுட்டேன். எஸ், இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம வேலையை பார்க்க போகிறோம். கிராண்ட் ஃபாதரை மாற்றி தாடி வச்சு பார்ப்போமா? ஓரளவு செட் ஆச்சு. இப்போ தாடி எடுத்துகிட்டு பார்ப்போமா? பக்கா. எத்தனை பேர்த்துக்கு நீங்கள் ட்ரோல் பண்ணியிருப்பீங்க, எத்தனை பேர்த்து ரோஸ் பண்ணியிருப்பீங்க. உங்களையே நான் அசிங்கப்படுத்தலாம் சொல்ல மாட்டேன். நல்லா இருக்கு, நீங்களே பார்த்தாலும் இது சிரிப்பீங்க, அந்தளவுக்கு அவங்க ஃபோட்டோ இருக்குது. நெக்ஸ்ட் ஃபீமேல், நமக்கு பிடிச்ச ஃபீமேல். நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, நல்லா இருக்காங்க. சொல்றியா மாமா, சொல்றியா மாமா. பட் இந்த மாதிரி ஓப்பனாக சொல்றதுங்கிறது இங்கே நடைமுறையில் இல்லாத ஒரு விஷயம். ஸோ இதை எடுத்ததுக்காகவே நமக்கு கிடையாது. நெக்ஸ்ட், இவ்வளோ வேத்தையும் பண்ணியாடா, ஒன்றை மட்டும் பண்ணலையாடா, நீனா அவ்வளோ பெரிய பிடுங்கியாடா அப்படின்னு கேட்பீங்க. நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய பிடுங்கியெல்லாம் கிடையாது. நம்ம ஃபோட்டோவை நாமளே பண்ணிடுவோம். ஃபஸ்ட்டு எந்த ஃபோட்டோ பண்ணலான்னா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மோட்டிவேஷனுக்காக ஒரு ஃபோட்டோ ஒன்று எடிட் பண்ணேன். அதை எடிட் பண்ணதை காட்டுறேன். அதுக்காக எடுத்த ஒரு ஃபோட்டோ தான் இந்த ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோவை எடுத்துக்குவோம். ஒத்தா சிரிக்கிறியாடா உண்டை, உனக்கு எப்போ பார்த்தாலும் உருன்னே மூஞ்சி வச்சுட்டு இருக்கிறது. சிரிக்கணும், கொஞ்ச நேரம் சிரித்தாதான் நல்லாயிருக்கும். ஃபோட்டோவுக்கே சிரிக்க மாட்டேங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஆடி வைக்க போகிறோம், வயசாகி பார்க்க போகிறோம். ஏய் என்னென்ன நம்மளுங்க சான்ஸே இல்லை. இவ்வளோ வச்சுன்னு பார்க்குறோம் நம்மளை. என் ஃபோட்டோ வரப்போ தான் எனக்கே டவுட் வருது, இது ஒருவேளை உண்மையாக தான் காட்டுதோ. வேற லெவலுங்க, கரெக்டாக தான் வருது. ஓ, இப்போ ஃபுட்டாக பார்த்த போகிறோம், எந்த அளவுக்கு வருதுன்னு தெரியல. இந்த மாதிரி பொண்ணுங்க நானே கல்யாணம் பண்ணிக்குவேன். இங்கே இவ்வளோ அழகாக இருக்கிற, அப்புறம் ஏன்டா வெளியே போய் பொண்ணு கேட்கலாம். நம்ம கொஞ்சம் பார்க்குற அளவுக்கு பொண்ணாக மாற்றினா நல்லா தான் இருக்கு. அதுக்கடுத்து இன்னொரு ஃபோட்டோவும் மாற்றி பார்த்துருவோம். டேய், உனக்கு வெக்கமா இல்ல? ஏன் வெக்க பண்ண? இந்த காலத்து இறங்கி போனா வெக்கம், மானம், சூடு சொன்னா பேங்க்ல பிச்சை டப்பாத்துல போட்டு வச்சிருக்காங்க. அதனால நாங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படுறதில்லப்பா. இன்னொரு ஃபோட்டோவும் ட்ரை பண்ணி பார்ப்போம். பெரிய வெண்புழுத்தி ஒரு சண்டைக்கு போகிறது. இந்த ஃபோட்டோவை தான் நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். தாடியுடன் சேம். அந்த ஃபோட்டோ ஒரே மாதிரி பொண்ணு, இதே ஃபோட்டோ ஒரே மாதிரி பொண்ணு. ஒரே ஃபோட்டோ போட்டால் ஒரே மாதிரி பொண்ணு தான் வரும். அப்புறம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதோட போயிட்டு வரேன். பாய் பாய், see you. ஆமா, நீ யாரு?